අද උදෑසන ජාත්‍යන්තර மூல்ய අරමුදල් இன்று காலை சர்வதேச நாணய நிதியத்தின் கொழும்பு அலுவலகத்துக்கு பொறுப்பான அதிகாரியை சந்தித்தோம். எரிபொருள் தொடர்பில் எமது மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அனைத்து மானியங்களையும் நீக்குவதற்கு இலங்கை அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்தோடு உடன்பாட்டை எட்டியுள்ளது. இதனை செய்ய வேண்டாம் என்று சர்வதேச நாணய நிதியத்திடம் நாம் தெளிவாக கூறினோம். 5% 6% இடைப்பட்ட வட்டியுடன் தான் இந்த நாணய நிதியத்திடமிருந்து பெற்றுக்கொள்ளும் வளங்களை எமது மக்கள் திருப்பிச் செலுத்த வேண்டியுள்ளது. அவ்வாறாயின் இந்த வழங்கப்படும் நிதியை உரிய நோக்கங்களுக்காக பயன்படுத்துவதை உறுதி செய்ய வேண்டிய தெளிவான பொறுப்பு சர்வதேச நாணய நிதியத்துக்கு இருக்கின்றது. நாம் சர்வதேச நாணய நிதியத்திடம் ஒரு மகஜரை கையளித்தோம். இதில் முறைகேடுகள் குறித்த மேலும் 9 உதாரணங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. எனவே இன்று காலை மிகவும் பயனுள்ள ஒரு கலந்துரையாடலில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பு எமக்கு கிடைத்தது. இந்த அனைத்து விடயங்களையும் வாஷிங்டன் நகரில் உள்ள அவர்களின் தலைமையகத்துக்கும் பிரதான அலுவலகத்துக்கும் அனுப்பி வைப்பதாக அந்த அதிகாரி தெரிவித்தார். මේ සියලුම කරුණු වොෂින්ටන් නගරේ ඒගොල්ලන්ගේ මූලස්ථානයට ප්‍රධාන කාර්යාලයටත් යොමු කරනවා කියලා